ஏப்ரல் 14 சித்திரை 1 ரிலீஸ் ஆகிற ருத்ரன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த படத்தில் ராகவா லாரன்ஸ், பிரியா பவானி சங்கர், சரத்குமார், காளி வெங்கட், ரெடின் கிங்கஸ்லி, பூர்ணிமா பாக்யராஜ் இன்னும் பல பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை 5 ஸ்டார் கதிரேசன் டைரக்ஷன் பண்ணிக்கிறாரு. இந்த பட ஸ்டோரி எப்படி கொண்டு போயிருக்காங்கன்னா, அதாவது ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலி ஸ்டோரியாக ஃபஸ்ட்டு ரீச் ஆகுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ராகவா லாரன்ஸ், பூர்ணிமா பாக்யராஜ், நாசர் இவங்கெல்லாம் ஒரு குடும்பம் வாழ்கிறாங்க, மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. பிரியா பவானி சங்கரை பார்த்து லவ் பண்ணுறாரு. லவ் பண்ணி அது கல்யாணம் வரைக்கும் போகுது, கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா, நாசர் அவர் ஃப்ரெண்டுக்காக ஒரு 6 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டு வாங்கின கடனை பார்த்தீங்கன்னா நாசரே கட்ட வேண்டியதாக போகுது. அது வட்டி முதலமாக 7 கோடி ஆகி போகுது. அது கட்ட முடியாமல் நாசர் 3 கோடி மட்டும் கட்டுறாரு. மீதி பணத்தை கட்ட முடியாமல் அவர் பார்த்தீங்கன்னா இறந்துடுறாரு. இதை கட்டுறதுக்காக ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா அவரோட மனைவியும் அம்மாவையும் விட்டு வெளிநாடு போகிறாரு. வெளிநாடு போயிட்டு வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இறந்துடுறாங்க, பிரியா பவானி சங்கர் காணாமல் போயிடுறாங்க. அதுக்கு பின்னாடி என்னாச்சு ஸ்டோரி அப்படிங்கிறதா பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் வில்லனா வராருங்க. சரத்குமார் கெட்டப்லேருந்து எல்லாமே ஓகே. ஆனால் பார்த்தீங்கன்னா அது பழைய வில்லன்கள் என்னென்ன பண்ணுறாங்களோ அதே தான் பண்ணுறாரு. ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய மசாலா ஸ்டோரி அப்படியே அரைச்சு நடிக்கிற படத்திலேயே தான் அவர் நடிச்சுட்டு வர்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்லேயும் டான்ஸ்லேயும் மட்டும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா காட்டியிருக்காரு. மற்றதில் எதுலேயுமே இது பண்ணல. கிங்கஸ்லி காமெடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் மட்டும் காமெடியாக வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் காமெடியும் இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லென்த் ஓவராக இருக்குது, டியூரேஷன் ஓவராக இருக்குது. அதே மாதிரி மசாலா படங்களுக்கான டெம்ப்ளேட்ஸ் அத்தனையுமே இருக்குது. இந்த படத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, ஹீரோக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் மட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த மாதிரி டியூரேஷனே சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. பாட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜோர்தாலயா சாங் மட்டும் கொஞ்சம் டான்ஸ் ஆடுற மாதிரி, தேட்டரே ஆடுற மாதிரி இருக்குது. மற்ற சாங்ஸ் எல்லாம் ராகவா லாரன்ஸுக்கு தகுந்த மாதிரி கிடையாது. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி சாம் சிஎஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி ஆர்டி ராஜா பண்ணியிருக்காரு, கலர்ஃபுல்லாக காட்டியிருக்காரு. எடிட்டிங் ஆண்டனி பண்ணியிருக்காங்க. இந்த இவ்வளவு பெரிய டீம் இருந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த படம் நல்லாலேன்னு தான் சொல்லணும். இந்த படம் பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு இன்னமும் போகலை. நீங்கள் தேட்டரில் பாட்டு நம்ம ரிவ்யூ எப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.